இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டு பண்ணை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் யார், எந்த ஊருன்றது சொல்லிக்கிறேன். என் பேர் பிரவீன். நம்ம இப்போ பார்த்துட்ருக்க ஆட்டு பண்ணையோட லொக்கேஷன் மேச்சேரி. ஸோ நான் ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு 5 வருஷம் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஐடி கம்பெனி இப்போ விவசாயத்து மேலே இருக்கிற ஆசையினால் விவசாயம் கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சி. அதனால் விவசாயம் பண்ணலாம் அப்படின்ட்டு யோசித்தோம். விவசாயம் பண்ணலான்னு யோசிக்கும் போது விவசாயத்தில் போதுமான அளவு வருமானம் இல்லைங்கும்போது விவசாயத்துக்கூட சேர்ந்து ஏதாவது ஒரு பண்ணை தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு யோசித்தோம். ஃபஸ்ட்டு ஆட்டு பண்ணையா, கோழி பண்ணையா, மாட்டு பண்ணையா, இது 3ல் ஏதாவது ஒரு பண்ணை போடலான்னு யோசித்தோம். அதில் பார்க்கும்போது ஆட்டு பண்ணை கொஞ்சம் ரிஸ்க்கு கம்மியாகவும் நல்ல ப்ராஃபிட்டாகவும் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஆட்டு பண்ணையை தேர்வு பண்ணோம். ஆட்டு பண்ணை நம்ம ஒரு 4 வருஷமாக ஆட்டு பண்ணை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ஆட்டு பண்ணையில் 2 ஷெட்டு போட்டிருக்கோம். பழைய ஷெட்டு, புது ஷெட். இன்னும் ஃப்யூச்சரில் வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு தெளிவாக பழைய ஷெட்டு எப்படி இருக்குது, புது ஷெட்டு எப்படி இருக்குது, என்னென்ன தப்பு பண்ணோம், அதில் என்னென்ன தப்புலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்றதெல்லாம் நான் போடுறேன். இப்போ ஓவராலாக நம்ம பண்ணையோட கெப்பாசிட்டி 300 to 350 ஆடு விடலாம். இன்றைக்கி விற்கக்கூடிய வெயிட்டில் ஒரு 200 ஆடு இருக்குது. ஸோ இது விற்பனைக்கான பதிவாகவும் போடலாம். இப்போ பக்ரீத் வருதுன்றதுனால விற்பனைக்கான பதிவாகவும் இதை போடலாம் அப்படின்ட்டு போட்டிருக்கு. ஸோ யாராக்காவது வேணும் அப்படின்னா கமெண்டில் உங்கள் ஃபோன் நம்பரை பிங் பண்ணுங்கள். நான் கால் பண்ணுறேன். வீடோட ரேட் என்னன்னு பேசிக்கலாம். அதுக்கடுத்து இதில் நிறையா குட்டிகள் சேதம் ஆறுது, இல்லை சேதம் ஆகாது, எப்படி பார்த்து பராமரிக்கிறது, நோய் மேலாண்மை எப்படி, தீவன மேலாண்மை எப்படி, இதுக்கு என்னென்ன தீவனம் கொடுக்குறோம், என்னென்ன இன்ஜெக்ஷன்ஸ் போடுறோம், என்னென்ன டிவார்மிங் எவ்வளோ நாளுக்கு ஒரு டைம் பண்ணுறோம், இது வெயிட் கெயின் பண்ணுறதுல ஃபீட் கன்வர்ஷன் ரேஷியோ எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் நம்ம போகிற வீடியோவில் பார்ப்போம். இது ஒரு பேசிக்கான வீடியோ. இந்த மாதிரி ஒரு பண்ணை இருக்குது, என்னென்ன பண்ணுறோன்றதெல்லாம் சொல்கிறதுக்கான ஒரு வீடியோ. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா எல்லோரும் அடர் தீவனம் கொடுப்பாங்க, உலர் தீவனம், பசுந்தீவனம் கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபேட்னிங் ப்ராசஸ்க்குங்கிறதுனால பசுந்தீவனம் நம்ம எதுவும் கொடுக்கறது கிடையாது. பசுந்தீவனம் கொடுக்கறது கிடையாது. அதுவும் பசுந்தீவனத்தை எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா சூப்பர் நேப்பியரை கட் பண்ணி அதை காய வச்சு நம்ம அதையும் ஒரு ட்ரை ஃபாடராக தான் கொடுக்குறோம். ட்ரை ஃபாடர். இதில் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அப்படியே பசுந்தீவனமாக கொடுத்தோம் அப்படின்னா வெயிட் கெய்னிங்கில் இஷ்யூவாக இருக்குது. நம்ம ப்ரீடிங் யூனிட்டும் இருக்கும். நம்மளது ஒரு யூனிட்டு. ப்ரீடிங் யூனிட்டுக்கு நம்ம பசுந்தீவனம் தான் கொடுக்கலாம். இது நெல்லம்பில் புதுசாக குட்டி வரும்போது, ஃபஸ்ட்டு பேட்ச் வரும்போது ஒரு 15 நாள் நம்ம கொடுக்குறது. இதுதான் நான் சொன்ன சூப்பர் நேப்பியரை காய வச்சுருக்கிறது. இது உலர் தீவனமாக நம்ம கொடுக்கறதுக்காக வச்சுருக்கோம். இது அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட சோளத்தட்டும் இருக்குது. சோளத்தட்டும் பச்சையாக நம்ம கொடுக்கறது கிடையாது, காய வச்சு தான் இந்த மாதிரி கொத்தாரி போட்டு வச்சுட்டு காய வச்சு கொடுக்குறோம். அதோடு நம்ம ஆட்டு பண்ணைக்கு கீழேயே கோழியும் வளர்த்துட்ருக்கோம். கோழி நம்ம விற்கிறதுக்காக வளர்த்துறது கிடையாது. கோழி நம்ம சொந்த யூஸுக்காக வேணுங்கும் போது வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நம்ம எடுத்துப்போம். அதுக்காக வச்சுருக்கோம். ஒரு சில டைமில் 3 மாதத்துக்கு ஒரு டைம், 4 மாதத்துக்கு ஒரு டைம் அதிகமாக இருக்கும்போது ஒரு 10 கிலோ 15 கிலோன்றது நம்ம கடைக்கும் கொடுத்துருவோம். இது மத்தியானம் ஒரு ஃபீடு நம்ம எல்லோரும் ட்ரை ஃபாடர், கான்சன்ட்ரேட் ஃபீடை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. நம்மளும் அப்படி தான் கொடுக்குறோம். ஆனால் உப்புமா பதத்தில் கொடுக்குறோம். ரொம்ப தண்ணியாக கொடுக்காம கொஞ்சம் உப்புமா பதத்தில் கொடுக்குறோம். அதனால் அதோட ஃபீட் கன்வர்ஷன் ரேஷியோ நல்லா இருக்குது. குட்டியும் அது கொஞ்சம் எல்லா டைமும் ட்ரையாக கொடுக்காதனால இப்படி கொடுக்கும்போது கொஞ்சம் விரும்பி சாப்பிடுது. இதுதான் நம்ம ப்ரீடிங் யூனிட்டு. நம்ம ஃபஸ்ட்டு ஃபேட்னிங்க்கு தான் போட்டோம். இப்போ ப்ரீடிங்கும் கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னு பார்த்ததுக்கப்புறம் இப்போ 2 பேட்சாக நம்ம ப்ரீடிங்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ப்ரீடிங்க்கு 15 ஃபீமேலு 2 மேல் இருக்குது இப்போது. அதில் குட்டி ஒரு 4 குட்டி 2.5 மாதத்து ரேஞ்சில் இருக்குது. ஒரு 4 குட்டி 1 to 1.5 மாதத்து ரேஞ்சில் இருக்குது. ஸோ இது நம்ம இதுக்கு நம்ம வேறு ஃபீடு கொடுக்குறோம். ஃபேட்னிங் கொடுக்குற ஃபீடு கிடையாது. ஃபீட் ரேஷியோ எல்லாமே கம்மி தான். நான் இதை டீட்டெயில்டாக ஒரு வீடியோவில் கொடுக்குறேன். உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், எப்படி மெயின்டைன் பண்ணுறது, குட்டிகள் பராமரிப்பது எப்படி, எல்லாத்தையும் நான் இன்னொரு வீடியோஸில் டீட்டெயில்டாக கொடுக்குறேன். இப்போ பக்ரீத் வருதுங்கிறதுனால நம்மக்கிட்ட குட்டி இருக்குது. குட்டி வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். ஆவரேஜ் வெயிட் 33 கிலோவில் இருக்குது நம்மக்கிட்ட எல்லாம்.